உன் வரலாற்றை உரைக்கவா தாயே? ஒவ்வொன்றாக நான் உரத்துச் சொல்கிறேன். கருவில் இருக்கும் காலத்திலேயே உன்னைக் கண்டு உள்ளம் பதறினர். பெண்ணுள் இருப்பது பெண்ணெனத் தெரிந்தால் கொல்வதே எங்கள் கொள்கை என்றனர். கள்ளிப்பாலினை கைகளில் ஏந்தி கருவறை வாசலில் காத்து கிடந்தனர். நெஞ்சாங்குழிக்குள் நெல்மணி இட்டு மூச்சை நிறுத்த முயற்சி செய்தனர். மண்ணுக்கு வருவது பெண்ணாயிருப்பின் உதட்டை பிதுக்க உறவோர் கூடினர். எல்லாம் மீறி இவ்வுலகில் நீ வலிமையின் வடிவென வந்து பிறந்தாய். உயிருக்கு அஞ்சியும் உணவைக் கேட்டும் அழுதாய் அழுதாய், அப்படி அழுதாய். உறவை வெறுத்தும் ஊரை நினைத்தும் அழுத உன் தாயின் அருகில் கிடந்தாய். நெஞ்சில் இறங்கிய நெல்மணியோடு கள்ளிப்பாலினை காரித் துப்பினாய். கல்விப் பாலினை கவ்விக் குடித்து கற்கத் துணிந்தாய், நிற்கத் துணிந்தாய். உண்டி சுருங்கி உணவு குறைந்தும் உழைப்பதற்குரிய உறுதிகள் கொண்டாய். பெருமைகள் யாவும் பெண்களுக்கே என உதடுகளால்தான் உரத்துக் கூவினர். இயற்கை இறைவன் எல்லாவற்றையும் பெண்ணின் பெயரால் போற்றி வணங்கினர். என்றாலும் உனை எங்கும் எதிலும் இரண்டாம் நிலையில் இழுத்து நிறுத்தினர். பொட்ட புள்ளைக்கு போதும் போவென தொட்டதையெல்லாம் தட்டிக் கவிழ்த்தனர். பருவம் அடைந்த மறுநாளே உன் பாடப்புத்தகப் பையை பறித்தனர். சமைந்து விட்டதாய்ச் சடங்குகள் செய்து அன்றே உன்னை அமர வைத்தனர். ஆடல் பாடல் அறிவின் கேள்வி வீரம் எதுவும் வேண்டாம் என்றனர். பூத்தொடுத்தல் பல்லாங்குழியென விரல் நீளாத வித்தைக்கு பழக்கினர். கோலமாவினை கையில் கொடுத்து குனிந்து வளைந்து குறுகச் செய்தனர். மார்பை துணியால் மறைப்பதற்கென்றே முழங்கை இரண்டையும் மடக்கி வைத்தனர். தரையை கூட்டத் துடைப்பம் கொடுத்து இடுப்பு வளையுமா என்று கேட்டனர். பஞ்சு நெருப்பென பதறி துடித்து எவன் கிடைத்தாலும் இணையாய்ச் சேர்த்தனர். இல்லற வாழ்வின் எல்லா பழியும் இல்லாளுக்கே என்று சுமத்தினர். நாற்றைப் பறித்து நடவு செய்திடச் சேற்றில் உன்னை சிக்கச் செய்தனர். கலையை பறிக்க கவிழ்ந்த உன்னை கரையேறும் வரை கண்காணித்தனர். அறிவாளை விட அதிகம் வளைந்து அறுவடை செய் என ஆணைகள் இட்டனர். எண்ணிப் பார்க்கிறேன் என்னுயிர் தாயே, எத்தனை வலிகளை ஏற்றுச் சுமந்தாய்.